ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என்ன அழகான வீடு. நாம் பேப்பரில் கிராஃப்ட் ஒர்க் நிறையா பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் லீஃப் வச்சு எப்படி கிராஃப்ட் ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் மாயலை எடுத்திருக்கேன். இப்போ இதிலேருந்து நான் ஒரே ஒரு இலையை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த சென்டர்லேருந்து ஒரு சைடு மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ ஒரு சைடு கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த சைடில் ஒரு பாதி வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம மாயிலையை வச்சுட்டு நிறைய டிசைனாக தோரணம் செஞ்சுருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு விளையாடுறதுக்கு செஞ்சு கொடுக்கலாம், அவங்களுக்கு செய்யறதுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். இப்போ சென்டரில் இருக்கிற இந்த குச்சியை வந்து நம்ம இதை போல் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அந்த இலையை எடுத்து இது மேலே வச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு வந்துடலாம். அதை மூணா போல். நிறைய பேருக்கு இது செய்ய தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சின்ன வயசுலலாம் இதெல்லாம் செஞ்சு வச்சு விளையாடுவோம். இப்போ இதை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு அடியில் இருக்கிற இலையை எடுத்துகிட்டு மேலே இந்த போல் விட்டுட்டு அடியில் ஒரு ஹோல் இருக்கும், அது உள்ளே வந்து பேலன்ஸ் இருக்கிற இலையை விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழகான குட்டியான ஒரு ஹேண்ட்பேக் கிடச்சிருக்கு. இதே நம்ம இந்த புடியை வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு சுற்றிட்டு வந்தோம்னா சின்னதாக ஒரு குட்டியான கையில் எடுத்துகிட்டு போகிற போல் ஒரு பர்ஸு போல் ஒரு பேகு கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போது இந்த இலையை வச்சுட்டு ஒரு ஃபேன் செய்யலாம். இந்த இலைக்கு நுனியில் இருக்கிற இந்த காம்பு மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து பாதி மட்டும் கட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் இருந்து ஆப்போசிட் சைடில் ஒரு பாதியை எடுத்துடுறேன். இப்போ பார்க்குறதுக்கு இதை போல் இருக்கும். இப்போ இந்த சென்டரில் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த காம்பு வச்சுட்டு ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அந்த ஹோலில் அந்த காம்பை உள்ளே விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இதை ஃபேனுக்கு கீழே காமிக்கிறேன், எப்படி நல்லா சுற்றுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம தென்னை மர ஓலையிலேருந்து என்ன கிராஃப்ட் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஓலையும் குச்சியும் தனியாக எடுத்துடலாம், இதை போல் கட் பண்ணி. இப்போ மேலே இந்த சைடில் வந்து இதை கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இதை போல் வச்சுட்டு அது மேலே அப்படியே மடித்து விட்டுடலாம். மடித்ததுக்கப்புறமா அடியில் இருக்கிற இந்த நுனியை எடுத்து அந்த ஹோல் உள்ளே விடணும். இதை வந்து கொஞ்சம் நம்ம சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இது உள்ளே அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு பிடிச்சி இழுத்தோம்னா நல்லா டைட்டாகிடும். மறுபடியும் அதே போலயே உள்ளே விட்டு இழுத்துட்டு நம்ம கை உள்ளே போட்டுட்டு இப்போ டைட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு வாட்சி கிடைக்கும். இப்போ மறுபடியும் அதை ஒரு சுற்றி சுற்றிட்டு இது உள்ளே விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வாட்ச் கட்டிட்டோம். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம இதே டைப்லேயே ரிங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் விட்டதுக்கு பதிலாக விரலில் விட்டுட்டு அதை டைட் பண்ணிட்டா நம்மளுக்கு ரிங்கு ரெடி ஆகிடும். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அது மேலேயே எடுத்துகிட்டு நான் இப்போ அந்த ஹோலில் விட்டுறேன். இப்போ நமக்கு ரிங்கு ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு நான் இதே டைப்பில் வேறு ஒன்று செய்கிறேன், அது என்னன்ட்டு நீங்களே பார்த்து கண்டுபிடிங்க. நம்ம ஒரு வாட்சி செய்கிற போலயே செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த ஹோலில் இது போல் ஒரு இன்னொரு சர்க்கிள் போட்டுக்கலாம். 2 சர்க்கிளும் ஒரே அளவில் இருக்கிற போல் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ பார்க்குறதுக்கு இதை போல் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த குச்சி இருக்குது இல்லையா, தென்னங்குச்சி, அதை வந்து 2ஆக கட் பண்ணிக்கலாம் ஈக்குவலாக ஒரே அளவில். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு பிளேடு எடுத்துகிட்டு இந்த இடத்துல 2 கீறல் போட்டுக்கிறேன். அதே போல் 2 சைட்லேயும் போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த குச்சியை எடுத்து அந்த ஒரு கட்டு வழியாக விட்டுட்டு இன்னொரு கட்டு வழியாக வெளியில் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த குச்சி வந்து நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். அதே போல் 2 சைட்லேயும் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, அழகான ஒரு கண்ணாடி கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஒரு ஈஸியாக ஒரு பேரட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை போல் வச்சுட்டு இப்படி ஒரு நாட் போல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் ஷேப் பண்ணி விட்டோம்னா அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பேரட் போல் இருக்கும். இந்த சைடு வந்து தலை, இந்த சைடு வந்து அதோட வால், அதுக்கும் அது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் கண்ணெலாம் ஸ்கெட்ச் வச்சு வரைஞ்சிட்றேன். இப்போ அந்த குச்சியை வச்சே உள்ளே விட்டு ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்போ இந்த பேரட்டை நம்ம தொங்க விட்டுக்கலாம் இதை போல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.